And hi and hello guys, welcome to MCG Squad. இந்த வீடியோ நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா இன்றைக்கி வந்த ஈவெண்ட்ஸை பற்றி பார்க்கலாம். சரி போகலாம். எடுத்தோன்னே இதான் வருது ஈவெண்ட்ஸுன்றது. இந்த ஃப்ரீ ஷெட்யூல்டு இதெல்லாம் கூட விட்டுருந்தாங்க. புதுசாக இப்போ கொண்டு வந்திருக்காங்க 13/9 பி த ஹீரோ. நமக்கு ஜெய் கேரக்டர் ரிலீஸ் ஆக போகுதுன்னு போன வீடியோவில் ஃப்ரீயாக தராங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்போ கிளாம் ஜெய் கேரக்டர் ஆன் 13th நம்ம வச்சு செய்யலாம். அண்டு 10th டேட் அன்றைக்கி நமக்கு வந்து நியூ வெர்ஷன் ஓப்பன் ஆகுது. அடுத்த வீடியோவில் அது எப்படி லாகின் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த வீடியோவில் இப்போ இது ரிலீஸ் ஆகுது. ப்ளஸ் இந்த லாகின் 1 டே அந்த டேட்டில் லாகின் பண்ணால் அந்த டேட் இல்லை, லாகின் பண்ணால் நமக்கு இது 5 கிடைக்கும். இது ஆனால் அந்த டேட் 10th டேட் லாகின் பண்ணால் இது கிடைக்கும். இது ஃப்ரெண்ட்ஸோடு ஒரு மேட்ச் ஆடணுன்னா கிடைக்கிறது. கெட் 2 kills, கெட் 5 kills, கெட் 10 kills. லாகின் 1 டேக்கு ஒன்று கிடைக்கும். அந்த இது அதை வச்சு நம்ம ஹீரோ அந்த பி த ஹீரோன்ற அந்த ஜெய் கேரக்டரோட பண்டில் வாங்கலாம். இந்த ரீடிங் பண்டில் வாங்கிடலாம். அப்புறம் அவனுக்கு ஹெல்த்து எப்படி சொல்கிற அவனுக்கு லெவல் ஏறுறதுக்கு இன்னும் இது வாங்கிடலாம், டோக்கன்ஸ். அதுக்கானது தான் இதெல்லாம். அண்ட் இந்த ஹெசிடேட் இது இந்த குரங்கு இது அவ்வளோ இது இல்லை என்னை கேட்டால். இதில் அந்த 100 டைமண்ட் தருவான்னு போட்டிருக்காங்க, தரமாட்டாங்க என்னை கேட்டால். இந்த வாட்ச்சு அல்லது இந்த பேட்ஜ் ஒன்று பெட்டு அது ஒண்டி தான் தருவாங்க. மீதி எட்டையும் தரமாட்டாங்க. நான் அடித்து சொல்கிறேன், எவ்வளோ வேணால் அடித்து சொல்லுவேன். அப்புறம் இந்த கன் பாக்ஸு பர்மனெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை என்னை கேட்டால். மோஸ்ட்லி தந்துடுவானுங்களாம் அவனுங்க அவ்வளோ சீக்கிரம். அண்ட் அவ்வளோதான் இன்றைக்கி உள்ள இது. நான் அடுத்த வீடியோவில் இப்போ ஒரு எவ்வளோ டைம் இப்போது 11:42 கரெக்டாக 12 o'clock ஒரு வீடியோ போடுவேன். அதை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரீ ஃபயர் குரூப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. ஸோ இந்த வீடியோ முடிஞ்சுது. பை கைஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களின் ஹரி ஸ்பீக்கிங். பை.